அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி நாளை நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க, மீண்டும் தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மாண்டஸ் புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்தது. பல்வேறு மாவட்டங்களில் சேதங்களும் அதிகமாக ஏற்பட்டதாக சொல்லப்படுறாங்க. ஆனால் நாளை நாட்கள் பார்க்கும்போது தமிழகத்தில் 12 மாவட்டங்களுக்கு கட்டாயம் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்பட்டாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி ஆகிய மாவட்டங்கள் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தலைநகர் சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதாவது தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் லேசன முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் இன்றைய நாட்கள் வட தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் 40 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழ்நாடு, புதுச்சேரி, வங்கக்கடலில், தென்மேற்கு மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் இன்று மற்றும் நாளை சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதே போன்று தமிழகத்தில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.